மைக்ரோவேவ் அவன் உபயோகித்து நம்ம இன்றைக்கி ஏலக்காவை தோலியோடையே பிடிக்கலாம். ஏலக்காயை ஒரு மைக்ரோ ப்ரூஃப் பவுலில் வச்சு அதை மைக்ரோவேவ் அவன் உள்ளே வைங்க. உங்கள் மைக்ரோவேவ் அவனில் நீங்கள் லோ மீடியம் பவர் சூஸ் பண்ணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 900 வாட்ஸ் இல்லை, எகெயின் 600ம் இல்லை, 450யும் இல்லை, 300 வாட்ஸ் நான் சூஸ் பண்ணுறேன். இதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் உங்கள் மைக்ரோவேவ் அவனில் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது லோ ஹீட்டில் நம்ம கேஸ் அடுப்பில் வறுக்கிறதுக்கான ஈக்குவலண்ட் பவரை நீங்கள் உங்கள் மைக்ரோவேவ் அவனில் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 மினிட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இந்த 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தாக்க என்னோடய ஏலக்காய் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஏலக்காய் மொறுமொறுப்பு ஆகிற வரைக்கும் லோ மீடியம் பவரில் இன்னும் ஒரு 1 or 2 மினிட்ஸ் கூட வேணும்னா வச்சுக்கலாம். இதை ஒரு மிக்சர் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம பிடிச்சோன்னாக்கா அந்த தோலியோட நியூட்ரிஷனோடைய நம்ம ஏலக்காயை சூப்பர் ஃபைனாக இந்த மாதிரி நல்லா பொடிக்க முடியும். இது நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த ஏலக்காய் பொடியை அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.